ஹலோ கைஸ் அண்ட் வெல்கம் பேக் டு த வீடியோ. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டெக் விஷயங்கள்லாம் கவர் பண்ணிட்டு இருக்கோம். அது கூடவே சேர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளையன்ஸ்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் கவர் பண்ணிட்டு வந்துன்னு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரசிட் டைப்லேருந்து வந்திருக்க டைக்கூன் 6 அப்படின்ற ஒரு மாடல் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு வெட் அண்ட் ட்ரை க்ளீனிங் வேக்யூம் கிளீனர். இது நான் மேஜராக எதுக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 1500 முடிச்சிடலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். பட் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா வீட்டையும் க்ளீன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த மாடல் நான் சூஸ் பண்ணிக்கேன். ஃபஸ்ட்டு இதோட அன்பாக்சிங் டெமோ ப்ளஸ் அதுக்கப்புறம் இதோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் சேனல் கண்டென்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ண அப்புறம் ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒன்று வரும். ஸோ அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுட்டு நாங்கள் எப்போ போடுறோமோ அப்போ உங்களுக்கு வீடியோ வரும். ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். எதுவுமே பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மாடல் டைக்கூன் 6 பார்த்தீங்கன்னா நான் அமேசான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். 4260 ரூபா இதோட ரேட் வந்துருந்தது. இது பார்த்திங்கன்னா நமக்கு 1000 வாட்ஸ் வரைக்கும் பவர் நமக்கு கொடுக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி 10 லிட்டர் வரைக்கும் ஸ்டோரேஜ் இதில் நமக்கு இருக்குது. ஒரு சில ஃபீச்சர்ஸு என்னென்னலாம் பாக்ஸ் கண்டென்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு பாக்ஸுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகும்போது டீட்டெயிலாக இன்னும் பார்க்கலாம். ஸோ ஓவராலாக ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஆட்டோ ஃப்ளோ ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு இது வுட்டு டைல்ஸ் இதெல்லாம் கூட க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ பாக்ஸை கட் பண்ணிவிட்டு உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, பாக்ஸை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளோர் க்ளீனிங் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வெட் டைப்பில் இது பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த தண்ணியை இழுக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, அது கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஹோஸ் கொடுத்துருக்காங்க. இது மூலிமா தான் நம்ம கனெக்ட் பண்ண முடியும். முன்னாடி பார்த்த இதுக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட மிஷினுக்கும் இதை வச்சு தான் கனெக்ட் பண்ண முடியும். இது ஒரு எக்ஸ்டெண்டர் இது கொடுத்துருக்காங்க, 2 இருக்குது. ஸோ மொத்தம் 3 கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா யூசர் மேனுவல் இருக்குது. இது எதுக்கும் படித்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா 3வது எக்ஸ்டெண்டரும் இங்கே இருக்குது. மொத்தம் 3 எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா நார்மல் ட்ரை கிளீனிங்க்கு தேவையான ஃப்ளோருக்கு ஒரு டூல் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அதை கழட்டி மாட்டுற மாதிரி இருக்கும் முன்னாடி காமிச்சதில். அதுக்கப்புறம் நமக்கு மிஷின் தான் இருக்குது. மிஷின் பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா வெயிட்டு கம்மியாகவும் இருக்குது. உள்ளே ஏதோ பொருட்கள்லாம் இருக்க மாதிரி இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது இருக்கிறதுலே சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப காம்பேக்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு அழகான ஒரு சின்ன கேப் இருந்தாலும் இது அழகாக ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்க முடியும். மேலே பார்த்திங்கன்னா நமக்கு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க, வாட்டர் சீலிங் அதில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஹேண்டில், இதை பிடிச்சி நம்ம எங்கே வேணால் எடுத்துன்னு போய்க்கலாம். கழட்டுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குது. கழட்டினோடனே நம்ம பார்த்திங்கன்னா ஹெப்பா ஃபில்டர்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா டஸ்ட்டு இதெல்லாம் ஃபில்டர் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மெயினான ஒரு ஃபில்டர்னு சொல்லிடலாம். ஸோ பாக்ஸ்குள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு வீல்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். எஸ், இதை நம்ம தள்ளிட்டு கூட போக முடியும். ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு ஃபீச்சர் வேக்யூம் கிளீனருக்கு இது சொல்லலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா ப்ரஷ் கொடுத்துருக்காங்க, சின்ன ஸ்டைல் ப்ரஷ். சின்ன சின்ன சோஃபா அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். வீலை மாட்டுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. அழுத்தி உள்ளே புஷ் பண்ணோன்னாலே லாக் ஆகிடும். மற்றபடி ஆணி போட்டு திருகிறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. புஷ் பண்ணாலே அழகாக உள்ளே போயிடுது. ஓகே, எல்லா வீல்ஸும் மாட்டியாச்சு. மாட்டினோடனே பார்த்திங்கன்னா டிவைஸ் நமக்கு இப்படி தான் இருக்கும். இப்போது நான் அதை மாட்டுறேன். சப்போஸ் நீங்கள் தப்பாக மாட்டணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மாட்ட முடியாது. இந்த டிசைனில் அது ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஸோ கரெக்டாக போட்டிங்கன்னா ஈஸியாகவே போயிடும். கழட்டுறதும் பார்த்திங்கன்னா அதே சமயம் ஈஸியாக தான் இருக்குது. ஓகே, இதுதான் ஹோஸை நம்ம ஃப்ரண்ட் ஹோலில் இப்படி தான் மாட்டணும். ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு வேக்யூம் சக்ஷன் பண்ணுறது கொடுத்துருப்பாங்க. இதை நான் ஆன் பண்ணி காட்டுறேன் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்களே பாருங்கள். இப்போது வீடெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குன்னு சொல்லலாம். முடியல சதுரி கிடக்கு. இதெல்லாம் எப்படி எடுக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம்.
ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, சவுண்டும் நல்லா சவுண்டாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். செம்ம சவுண்டு, க்ளீனிங்கும் பக்காவாகவே பண்ணுது. இது பார்த்திங்கன்னா நான் சின்ன ப்ரஷ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது மாதிரி ஷெல்ஃபு இதெல்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமான விஷயம், நான் பிசி க்ளீன் பண்ணுறது அதை வாங்குறேன்னு சொல்லியிருந்தேன். முன்னாடி நமக்கு டஸ்ட் ஃபில்டர் இருக்கும், அது எப்படி இது அழகாக க்ளீன் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். க்ளீன் பண்ணுறதும் ஈஸியாகவே தான் இருக்குது, எந்த விதமான கஷ்டமும் இது தரலை. ஸோ நான் வால்யூம் இப்போ ரெடியூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு காது சத்தியமாக கிளியுதுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சவுண்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 3 எக்ஸ்டெண்டரும் யூஸ் பண்ணிக்கேன். மேலே ஒட்டரை அடிக்கிறது இது கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு இது பத்தவே இல்லை. வீடு ரொம்ப ஹைட்டாக இருக்கவங்களுக்கு, அதாவது ரூஃப் ரொம்ப ஹைட்டாக இருக்கவங்களுக்கு இது மாதிரி அழகாக கையில் தூக்கிக்கலாம். இந்த மிஷினை தூக்கி வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். நீங்கள் ஹைட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். வீல் இருக்கிறதும் அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக தள்ளின்னு போகிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ நம்ம வெட் க்ளீனிங்க்கு வரலாம். வெட் க்ளீனிங்கில் இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணதே எவ்வளோ அழுக்கு எடுத்துருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபுல்லாக குப்பை தான், வேறு லெவலில் இருக்குது டஸ்ட். அந்த இப்போ ஃபில்டர் அதோட வேலையை சூப்பராக செஞ்சுருக்குன்னு சொல்லலாம். இப்போ வெட் க்ளீனிங்க்கு வரலாம். பார்த்திங்கன்னா ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சக் பண்ணுது வாட்டரை. இது பார்த்திங்கன்னா 10 லிட்டர் ஃபுல்லானோடனே நமக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. நீங்கள் பார்த்துக்கலாம், கட் ஆகிடுச்சு. ஆனால் மிஷின் இன்னும் ஓடினே தான் இருக்குது. ஸோ நமக்கு உள்ளே எல்லாமே தண்ணி இங்கே கொண்டாந்து கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சக்சிங் டெக்னாலஜி இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீடை தொடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, எல்லாமே க்ளீன் பண்ணி முடித்தோன்னே ரூம் பார்க்க இப்படி தான் இருக்குது. பக்காவாக க்ளீன் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் நிறையவே க்ளீன் பண்ணியிருக்கு. ஸோ வேறு லெவலில் இருக்குதுன்னு சொல்லலாம். க்ளீனிங் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது. இப்போது நம்ம இதை பவரில் கனெக்ட் பண்ணிவிட்டு, இது பார்த்திங்கன்னா 3 பின் இருக்குது. ஸோ 3 பின்னு கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். இப்போ நான் ப்ளோயரை செக் பண்ணலாம். முன்னாடி பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு செக்ஷன் இருக்கும். இப்போது பின்னாடி பக்கம் நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ளோயர் ஃபங்க்ஷனாலிட்டி அப்படியே இருக்குது. டேரெக்டாக எடுத்து பேக்கில் கனெக்ட் பண்ணாலே போதும். நமக்கு ப்ளோயர் ஃபெசிலிட்டி நமக்கு வந்துடும். சிம்பிள் தான். எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இப்போது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போது வீடியோவோட கடைசிக்கு வரோம். இந்த நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு எப்படி இருந்தது, எந்தெந்த விஷயம்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இருந்திருந்தால் முதல்ல பார்த்தீங்கன்னா இதோட விலை பார்த்தீங்கன்னா 4150 ரூபாய்க்கு நான் அமேசானில் வாங்கியிருந்தேன். இன்கேஸ் உங்களுக்கு லக்கு இருந்ததுன்னா அமேசான் சேலில் 3800 ரூபாய்க்கு கூட கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போது கரண்ட் ரேட் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆகஸ்ட் 2ஆம் தேதி 4600 ரூபாய்க்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 5 அப்புறம் 6ன்னு 2 மாடல் வருது. இது ரெண்டுத்துக்கும் மேஜராக என்ன டிஃப்ரென்ஸ் வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிசைன், அதுக்கப்புறம் வாட்ஸ். இது பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸ் வரும் டைக்கூன் 6ன்றது. டைக்கூன் 5 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 வாட்ஸ் வரைக்கும் வரும்.
ஸோ வாட்ஸ் டிஃப்ரென்ஸ் தான், பவர் எல்லாமே ஓவராலாக சிமிலராக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் டிசைன் மாறி இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது வாங்கிக்கோங்க. நான் மோஸ்ட்டாக டைஃபூன் 6 சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா வாட்ஸ் கம்மின்ற போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் கன்சப்ஷன் இருக்கிறது கம்மியாகவே இருக்கும். அதே மாதிரி டிஃப்ரென்ஸ் மேஜராக சக்ஷனில் இல்லைன்னு சொல்லி நிறையா பேர் சொல்லியிருந்ததை பார்த்துருந்தேன். பட் வீடியோஸ் எதுவுமே இல்லை. மெயினான ரீசன் அதுதான். நான் டைஃபூன் 6 வாங்கி உங்களுக்கு டெமோ பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம். இதை யூஸ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்த விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே பேசிக்கான தேவையானது எல்லாமே கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். க்ளீனிங் பர்பஸுக்கு உங்களுக்கு டைல்ஸு, சோஃபா, நான் மேலெல்லாம் ரூஃப்லாம் இது பண்ணியிருப்பேன், இந்த இது ஒட்ட வச்சுருப்பேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக நல்லா குவாலிட்டியான ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் முக்கியமாக ப்ரெஸ்டீஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் பிராண்டு. இதோட மெயின் ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்குது. சென்னை ஓசூர்னு நினைக்கிறாங்க தான் இருக்குது. ஸோ அங்கே தான் மேனுஃபேக்சரும் இது பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். முக்கியமாக கையில் பிடிச்சிக்கிறதுக்கு ரொம்பவே ஹேண்டியாக இருக்குது. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போது ஹைட் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. மேக்ஸிமம் ஓரளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த இடத்துல நான் ஒட்டரை அடிச்சிருந்தது. அது மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கையில் பிடிச்சி அடிக்கிறது ஈஸியாக இருந்து. இன்னும் நல்லா உயரமான ஆள்லாம் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா கீழே வச்சுன்னு கூட இது பண்ணிக்கலாம். இதில் 4 வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மூலிமா நம்ம ஈஸியாக தள்ளின்னு போய்க்கலாம். ஒயரோட மீட்ரு பார்த்தீங்கன்னா 2.5 மீட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது நல்லாவே லென்த்தியாக இருக்குன்னே சொல்லலாம். மேக்ஸிமமாக ஓரளவுக்கு எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக செட் ஆகிற அளவுக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா வெட் அண்ட் ட்ரை கிளீனிங் வருது. வெட்டில் எல்லா வேக்யூம் கிளீனரும் பெர்ஃபார்ம் நல்லா பண்ணாதுன்னு சொல்லலாம். ட்ரையில் எல்லா வேக்யூம் கிளீனரும் சூப்பராக இருக்கும். ஆனால் வெட்டு ஈரமான இடத்துல பார்த்தீங்கன்னா சில வேக்யூம் கிளீனர்ஸ்லாம் தடுமாறும். இது அந்த மாதிரி எதுவும் மேஜராக தடுமாறின மாதிரி தெரியல. பட் நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். பட் ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த ப்ளோயர் சொல்லணும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளோயர் வழியாக ஒரு சில சமயம் வெளில வந்தது. ஸோ டெமோ பர்சன்ஸ் எல்லாம் இப்போது வரல இந்த கொரோனா சுச்சுவேஷன்னால. அதனால் நானே தான் எல்லாமே யூசர் மேனுவலை பார்த்து பண்ணி நின்னேன். இது என்ன காரணம்னு சொல்லிட்டு தெரில. மேபி ஏர் சக்ஷன் பவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வருதா இல்லையான்னு தெரில. இப்போ சப்போஸ் நீங்கள் 10 லிட்டர் மேலே என்ன ஆகும்னு சொல்லி கேட்கலாம். 10 லிட்டர் மேலே இது ஃபில்லாகவே ஆகாது, ஆட்டோ கட் ஆகிடும். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பவர் கட் ஆகுது. சக்ஷன் தண்ணி இழுக்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்டோ கட் ஆகிடும்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் நமக்கு 10 லிட்டர் மேலே வர சான்ஸ் இல்லை. ஆஃப் பண்ணி நம்ம திரும்ப எடுத்தாந்து வச்சுக்கிட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த வகையிலலாம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. இப்போது இந்த விஷயங்கள்லாம் நல்லாவே கொடுத்துருக்காங்கன்னுலாம் சொல்லணும். இந்த மாதிரி சக்ஷன் பவர் இதெல்லாம் பக்காவாகவே இருக்குது. இப்போ பிடிக்காத விஷயங்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வேக்யூம் கிளீனர்லேருந்து வர நாய்ஸு. இது பார்த்தீங்கன்னா காதை கிழிக்கிற அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னால் ரொம்ப சவுண்டாக இருக்குது. அது அவங்க கம்மி பண்ணிக்கலாம். பட் இது வேக்யூம் கிளீனரில் அது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தேவையான டூல்ஸ் கொடுத்துருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ப்ரஷ் ஸ்டைல் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று நார்மல் ஃப்ளோருக்கு இது பண்ணுறதுக்கு, வெட் அண்ட் ட்ரை பண்ணுறது. அது மட்டும் பார்த்தீங்கன்னா சின்னோண்டு ப்ரஷ் அந்த இது காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா, அவ்வளோதான் இருக்குது. பட் இன்னும் 1-2 கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக இது பார்க்கறது பர்ஃபெக்டாக இருக்குது. 4000 ரூபாய் இது கண்டிப்பாக ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக இந்த ப்ராடக்டை தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ அவ்வளோதான் வீடியோ பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் தாராளமாக கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. முடிஞ்சிருக்கு நான் எல்லாத்தையுமே ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ வீடியோ பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். மீண்டும் இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பாய்.